SBS அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிக் பில்டிங் சிண்ட்ரோம், அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் SBS அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிக் பில்டிங் சிண்ட்ரோம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இன்டோர் ஏர் குவாலிட்டி ரொம்ப ரொம்ப புவரா இருந்துச்சு அப்படின்னா இந்த சிக் பில்டிங் சிண்ட்ரோம் அப்படின்றது வரும். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வரக்கூடாது அப்படின்னா நீங்க வந்து உங்களோட இன்டோர் ஏர் குவாலிட்டி பக்காவா மெயின்டைன் பண்ணணும். அதாவது இன்டோர் ஏர் குவாலிட்டி பக்காவா இருக்கணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரெஷ் ஏர் வந்து ப்ராப்பரா இருக்கணும். அது மாதிரி வந்து பயாலஜிக்கல் கண்டாமினன்ட் இருக்கக்கூடாது, கெமிக்கல் கண்டாமினன்ட் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு சிக் பில்டிங் சிண்ட்ரோம், உங்க பில்டிங்ல உங்க ஆக்குபென்ட் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி சிக் பில்டிங் சிண்ட்ரோம் வந்து வராது. ஸோ சிக் பில்டிங் சிண்ட்ரோம் வரல அப்படின்னா ஆப்சர்வேஷன்லாம் ரொம்ப அதிகமா இருக்காது. சரிங்களா? இதை பத்தி இந்த சிக் பில்டிங் சிண்ட்ரோம் பத்தி இன்னும் நீங்க டீலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வரைக்கும் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனல்ல சிக் பில்டிங் சிண்ட்ரோம் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.